நல்லா சுடு. சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஜாயின் சேனலை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சில்லி சிக்கன் செய்யக்கு நான் இப்போ வந்து 1 கிலோ இறைச்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ மஞ்சள் போட்டு நம்ம கழுவி நம்ம பொரிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் மஞ்சள் போட்டு கழுவி அதில் விரைவி விட்டுட்டு இதில் ஒரு இதுவுமே நம்ம கழுவி ஒன்றும் இருக்கக்கூடாது. நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும்னா நீட்டாக வைக்கிறணும். எலும்பு ஒன்று இதில் இருக்கக்கூடாது. எல்லாம் ஒரு சிக்கன் பீஸாக இப்படி இருக்கணும். நான் வந்து சின்ன சின்ன பீஸாக எலும்பு எடுத்திருக்கேன். ஆனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் எடுங்க. அதுவும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சில்லி சிக்கன் செய்யறது தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம தேவைக்கு கார்ன்ஃப்ளவர் பொடி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, அடுத்து கரம் மசாலா, அடுத்து சிக்கன் பொடி, ஒரு முட்டை கூட நம்ம யூஸ் பண்ண போகிறோம். தேவையான அளவு 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் தேவையான அளவு 2 ஸ்பூன், சிக்கன் பொடி 2 ஸ்பூன், கரம் மசாலா பொடி தேவையான அளவு 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பொடி, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். இது நல்லா நம்ம விரவணும். விரவி இது கொஞ்சம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வைக்கணும். விரவி எல்லா பீஸ்லேயுமே படும்படியாக நம்ம விரவணும். நம்ம இனி விரவியாச்சு. இது நம்ம இனி கொஞ்சம் நேரம் ஊற வைப்போம். ஊற வைக்கும்போது உப்பு இந்த அரைப்பு எல்லாமே இறைச்சியில் கொஞ்சம் ட்ரை ஆகி இருக்கும். நம்ம தேவையான அளவு எண்ணெய் இப்போ நம்ம விடுவோம். நல்லா முறுமுறாக வந்த உடனே நம்ம ஒரு பவுலில் மாற்றி வைக்கணும். ஒரு கேப்சியம்,
எடுத்துருக்கோம். அதை வந்து நம்ம நேராக கட் பண்ணி, ரொம்ப சின்னதில்லை, கொஞ்சம் மீடியம் அளவு. இதை இப்போ நம்ம 4ஆக கட் பண்ணணும். இல்லையா, காரத்துக்கு ஏற்றபடி நம்ம 3லேருந்து 4 5 மிளகு எடுக்கணும். நம்ம சில்லி சிக்கன் செய்யக்கு வெளுத்துள்ளி இப்போ நம்ம தேவையான அளவு எடுத்து 2ஆக கட் பண்ணி நம்ம வைக்கணும். வெளுத்துள்ளி போட்டிருக்கோம். இது நம்ம கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். வதக்கி வரம்ப பச்சை மிளகு பொடி கொஞ்சம் வரும்போது வதங்கி வரும்போது இது உள்ளி போட்டு வதக்கி எடுக்கலாம். உள்ளி இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கேப்சிகம் போட போகிறோம். நம்ம பொரிச்ச இறச்சில நம்ம உப்பு போட்டிருக்கோம். இது வந்து நம்ம அரைப்புக்காக நம்ம கொஞ்சம் போடுவோம். இதில் கொஞ்சம் உப்பு பிடிக்கிறது நம்ம போட்டிருக்கோம். இதுக்காக கொஞ்சம் நான் வந்து சீனி கொஞ்சம் ஆட் பண்ணி, இனிப்பு வேணுங்கிறவங்க கொஞ்சம் கூட சேருங்க. இது கொஞ்சம் சுவைக்காக கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். தேவையான அளவு டொமாட்டோ சாஸ் நம்ம இப்போ ஆட் பண்ணி, அளவு சோயா சாஸை நம்ம இப்போ ஆட். ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பொடி நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம சில்லி சிக்கனில் வந்து நம்ம ஆட் பண்ணும்போது அது சில்லி சிக்கனுக்கு முக்கியமானது. இது சில்லி சிக்கனில் நம்ம ஆட் பண்ணும்போது அது வந்து கட்டித்தன்மை கொடுக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட டேஸ்ட்டு நமக்கு இதில் கிடைக்கும். பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணலாம். நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணணும். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பதம் வர மாதிரி கிண்டி எடுத்துடுங்க. அப்போது சாப்பிடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் நல்லா ஹோட்டலில் சில்லி சிக்கன் வாங்குறது எப்படி இருக்குமோ அதுபோல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எங்கள் பிள்ளைங்க இப்போ இதை டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. மணத்துக்காக நம்ம மல்லிக்கீரை நம்ம ஆட் பண்ணி சில்லி சிக்கனை டேஸ்ட் பண்ணி